Hello guys, வணக்கம் and welcome to Infomini. Infomini informationல செம்ம ட்ரெண்டிங்கான விஷயம் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஸோ இளைய தளபதி விஜய் அதாவது 65 தளபதி 65 படத்தோடைய ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு. பீஸ்ட் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தோடைய பெயர் தான் அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தளபதி விஜயோட பர்த்டே அன்னைக்கு இந்த ஃபோட்டோ வந்து ஃபர்ஸ்ட் லுக் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த போஸ்டரில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒரு கன் வச்சிருக்கிற மாதிரி ஷார்ட் கன் வச்சிருக்கிற மாதிரி நிற்கிறார் இல்லையா. அந்த ஷார்ட் கனை வச்சு தான் இன்னைக்கு நம்ம டாபிக் அமைய போகுது. ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இன்ஃபோமினி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லா சோஷியல் மீடியாவிலையும் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ ஷார்ட் கன்ங்கிறத ஸ்கேட்டர் கன் அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். ஸோ ஷார்ட் கன் எல்லாமே ஒரு லாங் பேரட் ஃபயர் ஆமா, அதாவது கிட்ட இருக்கிற டிஸ்டன்ஸை வந்து டக்குன்னு சுடக்கூடிய ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸில் இருக்கிற பொருளை வந்து டார்கெட்டை வந்து சுடக்கூடிய ஒரு கன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 2 வகையான கேட்ரேஜ் இருக்குன்னு சொல்கிறாங்க. சின்ன ஆப்ஜெக்ட்ஸ் வைக்கிற மாதிரியும் பெரிய ஆப்ஜெக்ட்ஸ் வைக்கிற மாதிரியும் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது 5 டைப்ஸ் இருக்குது. ஸோ ஷார்ட் கன்ஸ் வந்து 5 டைப்ஸாக இருக்கான். பிரேக் ஆக்ஷன், லிவர் ஆக்ஷன், பம்ப் ஆக்ஷன், ரிவால்வர் ஆக்ஷன், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அப்படின்னு சொல்லி 5 வகையான ஷார்ட் கன்ஸ் இருக்கான். ஸோ நம்ம எல்லாத்துக்குமே ரைஃபிள்ஸ் தெரியும் இல்லையா. ஸோ அதே மாதிரி ஷார்ட் கன்ஸ்லேயும் நிறைய ஆக்ஷன்ஸ் டைப்லாம் இருக்கான். ஸோ இந்த சினிமாலெல்லாம் பார்க்கும்போது ஒரே வகையான கன்ஸ் வந்து டிஃப்ரெண்ட், அதாவது புல்லட்ஸ் வந்து ரோலிங்லேயே சுடுறது, ஸோ அந்த மாதிரிலாம் நிறைய படத்தில் பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ அதே மாதிரி ஷார்ட் கன்ஸ்லேயும் நிறைய ஆக்ஷன் டைப்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சிங்கிள் ஷாட், ரிப்பீட்டிங் ஷாட், இந்த மாதிரி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ரிப்பீட்டிங் ஷாட்டும் டிசைன்டு கன்னும் இருக்குதான். ஸோ அது வந்து மோஸ்ட் காமன் வெரைட்டி அப்படின்னு. ஸோ ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் லோட் ஆஃப் பக் ஸ்லாட்டில் வந்து 8 to 27 பெரிய லீட் பெல்லட்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட் ஆஃப் த ஷார்ட் கன்ஸ் எல்லாம் ஸ்போர்ட்ஸில் கூட யூஸ் பண்ண ஸ்கீட் ஷூட்டிங், ட்ராப் ஷூட்டிங், ஸ்போர்ட் கிளேஸ், ஹண்டிங், மிலிட்ரி, ஸோ பர்சனல் டிஃபென்ஸுக்காகவும் ஹண்டிங்காகவும் மிலிட்ரி யூஸ்க்காகவும் ஷார்ட் கன்ஸ் வந்து வெரைட்டிஸாக யூஸ் பண்ணுறாங்க. ஒலிம்பிக்ஸ் கேம்ஸ்லேயும் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ தளபதி விஜய் பார்த்தீங்கன்னா ஸ்கூப் வச்சு ஒரு ஷார்ட் கன் வச்சிருப்பாரு. ஸோ அந்த ஸ்கூப் எதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட் தூரமாக இருக்கிற இதை யார்ட்ஸ், 10 yards 100 yards இந்த மாதிரி இருக்கிற ஒரு பொருளை வந்து டார்கெட் பண்ணக்கூடியதுக்கு தான், அந்த எய்ம் வைக்கிறதுக்காக தான் அந்த ஸ்கோப் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்கன்ஸ் மட்டும் 270 மில்லியன் கன்ஸ் வச்சுருக்காங்களாம். ஸோ அமெரிக்காவில் வந்து அவங்களுடைய பர்சனல் யூஸுக்காகவே நிறைய பேர் வந்து கன்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஃபோமினி இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணுங்கள். இன்ஃபோமினி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அடுத்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் நன்றி. பை பாய், டாட்டா, வணக்கம்.